பொய்யின் புதல்வி, பச்சோந்தியின் அடையாளம், சொம்புனக்கி, வைஷ்ணவி அவர்களே, உங்களுக்கு தான் இந்த வீடியோ. நான் கேக்குறேன், இப்போ ஒரு ஜென்ஸ் மீட்டிங்க்கு நீ போயிருக்கிறனா, நீ என்ன பேசணுமோ அதை மட்டும்தான் பேசணும். தாவேக்கா எம்எல்ஏ பல்லவி அக்கா குழந்தைய தூக்கிட்டு போய் சிம்பத்தி கிரியேட் பண்றாங்கன்னு நீ பாத்தியா? மக்களுக்கு நல்லது, அந்த குழந்தை பிறந்து 1 மாசம் தான் ஆகுது. 1 மாசத்துல மக்களுக்கு நல்லது பண்ண போறாங்க. அதை உனக்கு பேசுறதுக்கு துப்பு இல்ல. என்ன, உனக்கு கழுத வயசாச்சு, எனக்கு கழுத வயசாச்சு. சோறு வேணும்னாலும், நமக்கு பேலை போகணும்னாலும், அதை வாரி போகணும்னாலும், எதை பண்ணாலும் நம்மளால பண்ண முடியும். துண்ணவோ பேலவோ, அது பேண்டதை அள்ளி கொட்டவோ, தண்ணி குடிக்கவோ நம்மளால முடியும். 1 மாசத்து குழந்தையால முடியுமா? அவங்க தூக்கிட்டு போய் அந்த குழந்தைய மக்களுக்கு நல்லது பண்ண போறாங்க. அதுல இருந்து குழந்தைக்கு பால் கொடுக்கறதுக்கு ஒரு மறைவான இடம் தேர்றது எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா? அத்தனை ஆம்பளைங்க முன்னாடி ஒரு குழந்தைய தூக்கிட்டு போய் அவங்க கடமையை சேர்த்துக்கு அவங்க போனாங்க. அதை பத்தி பேசுறது உங்களுக்கு துப்பு இல்லைனாலும் மூடிட்டு இருக்குன்னா எங்க பாரு எந்த வீடியோலையும் சிம்பத்தி கிரியேட் பண்றாங்க, குழந்தை தூக்கிட்டு போறாங்கன்னு எங்க பாரு ட்ரோலு. உங்களுக்கு என்ன பிரச்சனை? நமக்கு பேலை ஆளை நோண்டா எல்லாம் முடியும். அந்த 1 மாசத்து குழந்தைக்கு முடியுமா கேக்குறேன் நானு. உங்க அம்மாக்குறாங்கல்ல, உங்க அம்மா உன்னை பெத்து அப்படியே விட்டுட்டு ஓடிட்டாங்களா? உன் பக்கத்துல இருந்து பியல்ல மூத்திரான்ல உனக்கு சோற ஊட்ட தொடக்க அதெல்லாம் எதுவுமே பண்ணலையா உங்க அம்மா உனக்கு? இப்ப நாளைக்கே நீங்க டிவி கேக்கு சிங்சாங் போட்டுட்டு இப்ப அங்க போயிட்டு சொம்பு நக்கி நிக்கிறல்ல, நாளைக்கே உனக்கு ஒரு புள்ள பிறகுது. நம்ம பெண்மையை உணர்வும் வழியா சொல்றேன் நானு. உனக்கு புள்ள பிறகுது, புள்ளிய விட்டு கடைச்சிட்டு ஓடுறியா சொம்பு தூக்குறதுக்கு? 200 ரூபாய்க்கு போயிடுவியா? டிஎம் கேக்கு போயிடுவியா கேக்குறேன் நான். டிவி கேல இருந்தா இப்ப டிஎம் கேக்கு போனா புள்ள எந்த கட்சியில இருந்தாலும் புள்ள பறிச்சா விட்டு கடைச்சிட்டு ஓடிடுவியா? என்னடி இது கதையா இருக்கு? வாழ்த்துதான் முடியாது உங்களால. அதை பத்தி குறை சொல்லாமல மூடி இருக்கலாம்ல. இத வேற நிறைய ட்ரோல் வேற எந்த பக்கம் திரும்பினாலும் அட போங்கடா அங்கிட்டு மானங்கட்ட பயலுலா.